சூப்பராக நெய் மிதக்க வெண்பொங்கல் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் 1 கப் அளவு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. 1/2 கப் வறுத்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா களைஞ்சிட்டு எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதுக்கு 6 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவு நெய், 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. 4 விசிலுக்கு வச்சுருங்க. 4 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக போனதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட பொடிசாக கட் பண்ண தேங்காய், கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் அளவு மிளகு, சீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பரட்டி ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச பொங்கலோடு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம சூப்பரான வெண்பொங்கல் ரெடி. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.